இதயம் முரளி திரை விமர்சனம். அதர்வா முரளி, பிரீத்தி முகுந்தன், கயாடு லோஹர், தமன் எஸ், நிஹாரிகா மற்றும் பலர் நடிப்பில் ஆகாஷ் பாஸ்கரன் இயக்கத்தில் தமன் எஸ் இசையில வெளிவந்திருக்கும் படம் தான் இதயம் முரளி. படம் எப்படி இருக்கு வாங்க பார்க்கலாம். முதல் காதல் தோல்வியில் முடிந்தால் அந்த வலிக்கு மருந்து மற்றொரு காதல் என்று வரிசை கட்டி காதலிக்கும் அதர்வா அதிலும் வெற்றி பெறாததால் தன் மாமா பார்த்த பெண்ணை மணக்க முடிவு செய்கிறார். அதர்வாவின் காதல் தோல்விகளின் சுவாரஸ்யம் ஒரு பக்கம் இருக்க, காதல் கைகூடாமல் போனால் என்ன, மனைவியை காதலிக்கலாம் என்ற முடிவில் பயணிக்கும் அவர் அதிலாவது வெற்றி பெற்றாரா என்பதை கலகலப்பாகவும் கலர்ஃபுல்லாகவும் சொல்ல முயற்சித்திருக்கிறார்கள். அதர்வா முரளி இதுவரை நடித்த படங்களிலேயே இந்த படம் தான் மிகப்பெரிய பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்டதாக இருக்கும். நடிப்பை பொறுத்தவரை எந்தவித மாற்றமும் தெரியவில்லை என்றாலும் காதல் காட்சிகளில் கவனம் ஈர்க்கும் விதத்தில் நடித்திருக்கிறார். ஹீரோயின்களாக நடித்திருக்கும் பிரீத்தி முகுந்தன் மற்றும் கயாடு லோஹர் இருவரும் நடிக்கவே தேவையில்லை. பார்ப்பது, சிரிப்பது, கண் சிமிட்டுவது என்று தங்கள் அழகு மூலமாகவே காதல் காட்சிகளின் அழகியலை அதிகரிக்க செய்திருக்கிறார்கள். அதர்வாவின் மாமா வேடத்தில் நடித்திருக்கும் நட்டி நட்ராஜை காக்கி சட்டை இல்லாமல் பார்ப்பதே பெரும் ஆறுதலாக இருக்க, நடிகர் ரஜினிகாந்தின் பாதிப்பு இல்லாத நடிப்பில் பார்ப்பது கூடுதல் ஆனந்தம் தருகிறது. ஒளிப்பதிவாளர் மனோஜ் பரமஹம்சா படத்தின் மிகப்பெரிய பலம். திரைக்கதை நிகழ்த்தாத மேஜிக்கை மனோஜ் பரமஹம்சாவின் ஒளிப்பதிவில் உருவான காட்சிகள் நிகழ்த்தியிருக்கிறது. இசையமைப்பாளர் தமன் எஸ் இசையில் பாடல்கள் அனைத்தும் தற்போதைய ட்ரெண்டுக்கும் ஏற்றபடி இருந்தாலும் மனதில் நிற்கும்படி இல்லை. பிரதீப் ராகவின் பட தொகுப்பு காட்சிகளில் இருக்கும் பிரம்மாண்டத்தை சிதைக்காமல் பார்வையாளர்களிடம் கடத்தியிருக்கிறது. ஹீரோவின் பல காதல் தோல்வியும் அதன் பின்னணி சுவாரஸ்யங்களும் என்ற பாணியில் பல படங்கள் பார்த்திருந்தாலும் தனது பாணியில் வித்தியாசமாக சொல்ல முயற்சித்திருக்கும் இயக்குனர் ஆகாஷ் பாஸ்கரன் அதை தன் எழுத்து மூலம் நேர்த்தியாகவும் சுவாரஸ்யமாகவும் சொல்ல தடமாறி இருந்தாலும் காட்சி மொழியில் பிரம்மாண்டமாக சொல்வதில் பெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். மொத்தத்தில் இதயம் முரளி கலர்ஃபுல்லான காதல்.